Hi friends, welcome to Sheetal Arts. இன்னைக்கு நம்ம domes oil pastel வச்சு parrot எப்படி வரையறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் parrot outline draw பண்ணியிருக்கேன். First light green யூஸ் பண்ணி head portion draw பண்ணிக்கிறேன். அடுத்து light blue color யூஸ் பண்ணியிருக்கேன். கீழே feathersக்கும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஹைலைட் பண்ணுறதுக்கு dark blue இல்லைனா violet color நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்மூதன் பண்ணுறதுக்கு paper stumps இல்லைனா cotton buds யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து yellow color யூஸ் பண்ணியிருக்கேன். orange color யூஸ் பண்ணிட்டு feather shade பண்ணிக்கிறேன். And again light blue and dark blue use பண்ணி feathers draw பண்ணிக்கிறேன். Next detailing add பண்ணுறதுக்கு black color marker pen இல்லைனா black sketch pen இல்லைனா point pen கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். feathersலலாம் கொஞ்சம் shade add பண்ணிக்கிறேன். And it's done. Thanks for watching.